Hi friends, welcome to Smart Ideas Academy. In the video, we will see group 4 questions. That is, last 5 years, we will see group 4 questions. That is, in the subjects, we will see the importance of the subjects. We will guess the normal analysis. We will guess the analysis. General Patana Tamil aptitude. Idan kitatata 125 questions on the Kekaparanga. So kitatata number preparation la 60% on the Idamatana Yirkapode. Remaining or 75 questions in the GS. So on the GS round the Nama on the in the analysis modama sell important subjects on the fixed panita, other than Allah score edda or Alakunda Namala top la on the Varamudio. So the end subjects Elame overall Pakalam. So, this is the year irukku appdin paatha last year 2022 2019 2018 2016 and 2014 so 5 years and in the side subjects so nama base panni ipo 2024 la ethana questions kekpaanga endradhiyum nama vandu fix pannidalam so first tamil paarenga Tamil Purthakyo, LIRO, 100 stable idu vandu irukku so nama 2024 layo so idu vandu 100 questions vandu edhirpaakalam That is, that is the cake panga, either pakar than kadaya, pidan cake panga. Suppose change pana, the kunadi Tnpsc on the solid hunger. Ipondu in the Idundan among the Kitatatur 90% new book, 10% on the old book and the Marada on the cake panga. So Tamil Purthurku among the school book landa vandro. Alkapra aptitude Purthurku, Elatlame, Idun on the constant on the 25 questions down the cater kanga. So 2024 among the 25 questions kanga radiagapro. So Idun the school books, extra books, previous questions, Elame Seth, daily me or 1 hour preparation here in the Tanda in the 25 questions under the Nallave Adikamudium because group 4 odaya and the aptitude enter the rumba easy arco. 25 maximum நிறைய பேர் நல்லா பண்றவங்க வந்து ஒரு 23 24 போடுவாங்க இன்னும் प्रिपरेशन இருந்தே இந்த 25 ஈஸியா போடலாம் பட் அதுக்கு ডেইলি प्रिपरेशन डिफरेंट डिफरेंट சம்ஸ் வந்து கொஞ்சம் அட்டெண்ட் பண்ணி பாத்துக்கிட்டே இருக்கணும் வேற ஏதாவது புதுசா ஒரு சம் மீட் பண்றதனாலும் அதை எடுத்து நோட்ல அந்த சம் வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும் Next வந்து பாத்தீங்கன்னா நமக்கு first important subject வந்து unit 8 தான் சோ இது வந்து 19 18 16 14 அந்த இயர்ல தான் வந்து இந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து கிடையாது ஜெனரலா இந்திய நேஷனல் மூமென்ட்ல தமிழ்நாடு பத்தி கேட்றுவாங்க பட் இது வந்து ஒரு தமிழ் தனி சப்ஜெக்ட்டா வச்சு history and culture of tamil nadu அப்படினே unit 8 னு ஒரு சப்ஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 questions வந்து வருது சோ 75 ல 16 questions வந்து வருது So, kittatatta or 20% each questions vandu in the unit 8 layer in the mattume varudhu. So, nam almost vandu or 16 to 18 questions varaikkum kuda 2024 la vandu edhirpaakalam. So, unit 8 na first preference subject idu dhaan. And next paathana polity. So, polity paruthurikyo second important subject idu dhaan. Unit 8 கடுத்து நீங்க பாலிட்டியை வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் இந்த இம்பார்ட்டன்ஸ் அப்படினா எப்படி படிக்கணும் அப்படினு பார்த்தா সিলেবাসல ஈச் அண்ட் எவ்ரிதிங்க மைனூட்டா வந்து படிச்சு வச்சுக்கணும் அதாவது ஸ்கூல் புக்ல இருக்கறதையும் படிச்சுக்கணும் அது रिलेटेड வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா புக் பாலிட்டினா லட்சுமிகாந்த் இந்த மாதிரி books எல்லாம் refer பண்ணுவீங்களா அந்த மாதிரி unit 8னா ஸ்கூல் புக்ல கொஞ்சம் கவர் ஆகிருக்கும் ஒரு 50-60% இருக்கும் எக்ஸ்ட்ரா புக்கும் நீங்க வந்து அதாவது ஈச் அண்ட் எவ்ரி டாபிக்க ஸ்ட்ராங்கா வந்து படிச்சு வச்சுக்கணும் அதுதான் வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறதுன்றதுக்கான மீனிங் மத்த சப்ஜெக்ட் தான் படிக்க கூடாதுன்னு இல்ல அதாவது வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்க நல்லா படிச்சுட்டு இப்போ வந்து பின்னாடி சில சப்ஜெக்ட்ஸ் தான் பார்ப்போம் லெஸ் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்னு அந்த சப்ஜெக்ட் தான் வந்து ஓரளவுக்கு மெயினான டாபிக்க நல்லா படிச்சுட்டு ரிமைனிங் டாபிக்க ஓரளவுக்கு மைல்டா முக்கியமான பாயிண்ட்ஸ் எது அந்த மாதிரி படிச்சுக்கிட்டா போதும் பிகாஸ் நம்ம ஜிஎஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா இதுக்கான டைம் வந்து கொடுக்க முடியாது ஸோ இதுக்கான டைம் ஒரு 60% ஜிஎஸ்க்கு ஒரு 40% ஆகுது நீங்கள் வந்து தரணும் அதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து எந்த சப்ஜெக்ட் அதிக இம்பார்ட்டன்ஸோ அதுக்கு நல்லா கொடுத்தா இன்னும் ஸ்கோர் வந்து நல்லா வரும் ஸோ பாலிட்டிலேயே வந்து பாருங்க கிட்டத்தட்ட வந்து 12, 18, 10, 8, 13 இந்த மாதிரி தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிட்ட தான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க ஸோ நம்ம வந்து 2024ல ஒரு 13 கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம் இது வந்து ஆர்டர் மாறி இருக்கு ஸோ செகண்ட் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் வந்து பாலிட்டி தான் அடுத்து வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா ஸோ தேர்ட் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் இதுதான் இப்போ யூனிட் 8 பாலிட்டியில் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாபிக்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா பொறுத்த வரைக்கும் டாபிக்ஸ் கம்மி தான் ஆனால் அதில் உள்ள ஃபேக்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ நீங்கள் ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து ரொம்ப இயர் பேஸ்டு தான் படிக்கணும் சில இப்போ பானிபட் வார் இந்த மாதிரி மெயினான வாரோட இயர்ஸ் வந்து படிச்சுக்கணும் அந்த மாதிரி இப்போ நிறைய பிளேசஸும் கொடுத்து வச்சுருப்பாங்க அதில் வந்து கொஞ்சம் முக்கியமான பிளேசஸ் தான் இதெல்லாம் நீங்கள் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க இம்பார்ட்டன்ட் இயர்ஸ் பிளேஸ் அதெல்லாம் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுனா ஜென்ரலாக வந்து
கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்றது, டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்றது. ஸோ அது மூலமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஒவ்வொரு டாபிக் படிச்சுட்டு படிக்க ஸ்டார்டிங்ல படிக்கும் போது படிச்சிருங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், டெஸ்ட் பேட்ச் அதெல்லாம் பண்ணும்போது அவங்க மெயினா இம்பார்ட்டன்ஸ் மட்டும் கொஸ்டின்ஸா எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிதான் வந்து ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அணுக வேண்டியதா இருக்கும். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 9, 7, 7, 8, 7. ஸோ நம்ம ஒரு 7 to 8 கொஸ்டின்ஸ் இதில் வந்து எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்திய நேஷனல் மூமெண்ட் இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டும் கூட. பிகாஸ் நம்மளோட ஹிஸ்டரி, நம்மளோட ஹிஸ்டரி வந்து இப்போ ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியாவும் நம்மளோட ஹிஸ்டரி தான், பட் அதில் ரொம்ப இயர்ஸ் கொடுத்துருக்கனால கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்கும். ஆனால் இந்திய நேஷனல் மூமெண்ட் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நமக்கு கிட்டக்க நடந்த விஷயம், ஒரு 70 இயர்ஸ் கிட்ட நடந்த விஷயம். ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா கொஞ்சம் ஒரு 150 இயர்ஸ், 100 இயர்ஸ் கிட்ட நடந்த விஷயம். இதுவும் வந்து நீங்கள் படிக்கும்போது அது இன்ட்ரெஸ்டாக ஒரு மன்னனை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்து அந்த மாதிரி படித்தா இது வந்து ஈஸி தான். பட் கொஞ்சம் இயர்ஸ் பிளேஸ் படிக்கும்போது கொஞ்சம் கான்ஷியஸாக வந்து படித்து வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது படிச்சிருங்க, செகண்ட் டைம் அப்படி தான் படிக்கும்போது கொஞ்சம் இதாகும், எது இம்பார்ட்டன்ட் உங்களுக்கே வந்து தெரிய வரும். அதுக்கப்புறம் இந்திய நேஷனல் மூமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, 6, 6, 8, 9 இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இதில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ 4th இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் இதுதான். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள் ஜியாகிரஃபி, இதை வந்து 5th இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட். ஸோ கிட்டத்தட்ட இந்திய நேஷனல் மூமெண்ட்டில் ஜியாகிரஃபியும் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான். ஈவன் 4th இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டை நம்ம வந்து இதுவாக ஜியாகிரஃபியாகவே வச்சுக்கலாம். பட் இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி ரிலேட்டட், ஸோ ஒரே பேரலாக படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ ஜியாகிரஃபி பொறுத்த வரைக்கும் 9, 8, 4, 6, 8 இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு 7 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5th இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் ஆர் 4th. நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு இதாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் ஒரு இதாக படிச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தா எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக் பொறுத்த வரைக்கும் 6th இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட். ஸோ இதுலேயே வந்து 4, 6, 8, 9, 6. ஸோ ஜியாகிரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸ் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இன்டர் ரிலேட்டடாக இருக்கும். ஸோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து படிக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஆர்டரில் வந்து நம்ம வந்து கொடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஜியாகிரஃபி இப்போ எக்கனாமிக்ஸ் இப்போ யூனிட் 8 பாலிட்டி இந்திய நேஷனல் மூமெண்ட் ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா இதில் தான் மேக்ஸிமம் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுறாங்க. ஜியாகிரஃபி எக்கனாமிக்ஸ் அப்படி தான். ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக ஜிஎஸ்ல இருக்கணும், இதெல்லாம் செகண்ட் ப்ரியாரிட்டி. இதில் தான் வந்து கொஞ்சம் முக்கியமான டாபிக்ஸ் தான் படித்தா போதும். நம்ம வந்து ஜென்ரலாக வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் வேட்டர் ஸ்டடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு தான் வரும். ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், நான் ரிமைனிங் சப்ஜெக்ட்ஸ்க்கும் கொடுத்துட்றேன். ஸோ அதில் வந்து எந்த லெசன்ஸ் இம்பார்ட்டன்ட், எந்த டாபிக்ஸ் இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரியாரிட்டிஸ் பண்ணி படிங்க. இப்போ நீங்கள் வந்து யூனிட் 8 பாலிட்டி ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா இதெல்லாம் படிக்கும் போது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸாக அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், மற்ற டாபிக்ஸை படிக்கணும். பட் இந்த இதை தான் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். டாபிக் நல்லா படிச்சுட்டு இதை தான் மற்ற டாபிக் தான் ஓரளவுக்கு நார்மலாக படிச்சுட்டு போனால் போதும். பிகாஸ் அதுக்கேற்ற மாதிரி டைம் தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிக எஃபர்ட் கொடுக்குறவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிக எஃபர்ட் தமிழ் அண்ட் ஆப்டிடியூட்க்கு அந்த மீதி டைமாக வந்து கொடுங்க. ஸோ இது வந்து 4, 9, 9, 8, 9 இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து கடைசி இதை வச்சுதான் வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்றோம். ஸோ இது வந்து 7th ப்ரியாரிட்டி சப்ஜெக்ட் அண்ட் இது வந்து 6th ப்ரியாரிட்டி. நெக்ஸ்ட் வந்து ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி. ஸோ இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட டோட்டலாக சயின்ஸ்ல வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க லாஸ்ட் 20 குரூப் 2ல. ஸோ இது வந்து நம்ம வந்து 8th இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் யூனிட் 9 கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இதெல்லாம் ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து முக்கியமானதுதான். பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜிஎஸ்க்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கும்போது அதில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அது அப்படியே வரும். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் தான் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ஆசிலேஷன் இருக்கும். நீங்கள் எவ்வளோ படித்தாலும் ஒரு 5 கொஸ்டின்ஸ், சப்போஸ் ஒரு 8 கேட்டானா 5 கரெக்ட் ஆகிற மாதிரி. இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா படிச்சிங்கனாலும் நல்லா பண்ண முடியும். பட் நம்ம வந்து மெயினாக இந்த ஸ்டாட்டிக் சப்ஜெக்ட், பிகாஸ் நீங்கள் டெய்லியுமே வந்து தமிழ் ஆப்டிடியூட் கரண்ட் அஃபேர்ஸ் இது டெய்லியுமே இருக்கணும் ரிமைனிங் இருக்கிற டைமில். ஸோ நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இங்கே வந்து லிஸ்ட்டில் எடுக்க தேவையில்லை, ரிமைனிங் உள்ள ஜிஎஸ் சப்ஜெக்ட் மட்டும். ஸோ இதெல்லாம் விட்டுடலாம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ், ஆப்டிடியூட், தமிழ் இதெல்லாம் வந்து டெய்லியுமே வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இதை தவிர்த்து சில மிசலேனியஸ் டாபிக்ஸ் தான் வந்து இருக்குது சிலபஸில் கவர் ஆகாது. ஸோ அதில் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, பட் நம்ம கண்ட்ரோல் இல்லாத விஷயம் அதெல்லாம், அதில் அது மேலே ரொம்ப ஃபோக்கஸ் தேவையில்லை. நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம் இதை வந்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியில் வந்து பாலிட்டி, யூனிட் 8,
ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா, இந்தியன் நேஷனல் மூமெண்ட், ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் இந்த ஆறு சப்ஜெக்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் இம்பார்ட்டன்ஸில் பயாலஜி, ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி யூனிட் 9 இதெல்லாம் வந்து கொடுங்க. நம்ம ஏன் வந்து பயாலஜி, ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் முன்னாடி கொண்டு வரலைன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு எவ்வளோ படித்தாலுமே ரொம்ப அப்படியே படிக்கிறது எல்லாம் வந்துருமா கேட்டால் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆசிலேட் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து இந்தியன் நேஷனல் மூமெண்ட், ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா, பாலிட்டி யூனிட் 8 இதெல்லாம் என்ன படிக்கிறீங்களோ அது அப்படியே வரும். ஸோ நமக்கு என்ன படிக்கிறோமோ அது அப்படியே வராது தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியில் நம்ம வந்து கொண்டு வரணும். இதை தவிர்த்து தமிழ் ஜியோ, கரண்ட் அஃபேர்ஸ், ஆப்டிடியூட் இதை வந்து டெய்லியும் வந்து உங்களுடைய டைம் ஒரு 8 hours இருந்ததுன்னா அதில் 5 hours இதுக்கு மட்டுமே வந்து தாங்க. 3 hours தமிழ், 1 hour ஆப்டிடியூட், 1 hour கரண்ட் அஃபேர்ஸ், ஒரு 3 hours டெய்லியும் ஜியோஸ்க்கு வந்து கொடுத்துட்டு வந்தாலே போதுமானது. மேக்ஸிமம் வந்து ஒரு 3 hours, 2 நாளைக்கு ஒரு லெசன், சின்ன லெசனாக இருந்தால் 1 நாளைக்கு ஒரு லெசன் அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்து படிச்சுட்டு வந்தால் முடிச்சிடலாம். ஒவ்வொரு ஜிஎஸ் டாப்பிக்கும் குறைஞ்சது வந்து இப்போ பெரிய சப்ஜெக்ட் யூனிட் 8 பாலிட்டி இந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு தான் வந்து நீங்கள் ஒரு 20 days அந்த மாதிரி வந்து கொடுங்க. இதே வந்து ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் இதுக்கு தான் வந்து ஒரு 12 days 13 days அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்க்கு தான் வந்து ஒரு 10 days அந்த மாதிரி வந்து அந்தந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அந்த சப்ஜெக்டோட சிலபஸ் வால்யூம் அது பேஸ்டாக வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணி படிங்க. அதே மாதிரி தமிழும் வந்து ஒரு 15 days ஒன்ஸ் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் புக்கையும் வந்து முடிச்சுட்டு வந்துருங்க. ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக், எக்ஸ்ட்ரா புக் டெய்லி ஒரு ப்ராக்டிஸ் இருந்துகிட்டே இருக்கட்டும். ஸோ ஒவ்வொரு டாபிக் ரிலேட்டட் நீங்கள் வந்து அதுக்கான புக்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் க்வெஸ்சன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இந்த இயர்து மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு தான் ரொம்ப பழசு போக தேவையில்ல. இப்போ நீங்கள் வந்து படிக்கிறீங்கன்னா குரூப் 4 ஒரு 5 hours கொஸ்டின்ஸ் ப்ளஸ் இந்த இயர் ரீசெண்ட் 2 கொஸ்டின்ஸ் எடுத்து ஜிஎஸ் தான் பார்த்தா போதும். ஆனால் வந்து தமிழ், ஆப்டிடியூட் இந்த மாதிரி இதுக்கு தான் லாஸ்ட் ஒரு 5 hours கொஸ்டின்ஸ் எடுத்து கொஞ்சம் பாருங்கள். அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. பிகாஸ் தமிழ் தான் பொறுத்திருக்கு ஓல்டு புக்கில் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் லாஸ்ட் ஒரு 5 hoursோட கொஸ்டின்ஸ் அதெல்லாமே இருக்கும். ஸோ இதுதான், இதை பேஸ் பண்ணி வந்து படிங்க. நம்ம வந்து வேர் டு ஸ்டடி வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் வந்து எந்தெந்த டாபிக் இம்பார்ட்டன்ட், எந்தெந்த லெசன் இம்பார்ட்டன்ட் எல்லாமே வந்து தரும். ஸோ அது கொடுத்தா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி படிக்கிறது அப்படின்னு. ஸோ இதுதான், ஆல் தி பெஸ்ட், நல்லா படிங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.